வேர்ல்ஃபுல் ஃப்ரிட்ஜ் ரொம்ப லாங்காக இருக்குது. 7 மீட்டருக்கு மேலே 7 ஃபீட்டுக்கு மேலே பெருசாக இருக்குது. வேர்ல்ஃபுல் 5 ஸ்டார் 10 இயர்ஸ் வாரண்டி போட்டிருக்காங்க. 5 ஸ்டார். பவர் ரொம்ப கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. 3 டோர் இருக்குது. மெட்டல் ஸ்டீல் பாடி. ஃபினிஷிங் எல்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஃபினிஷிங். இந்த சைடு வந்து மெட்டலில் பெயிண்ட் பண்ணிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லா இருக்குது. டோர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ஐஸ்கிரீம் டோர். இது வந்து ஐஸ் வந்து 5 மினிட்ஸில் வந்து ஐஸ் ரெடி ஆகிடுன்னு இருக்காங்க. நல்ல சில் இருக்குது ஃப்ரீசர். இது ஐஸ்கிரீம் ஸ்பெஷல். இந்த சைடும் நல்ல கேப், நல்ல இட வசதி இருக்குது. அடுத்தது செகண்ட் டோர். இதில் வந்து 5 ஃப்ளோர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றுலையும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கீழேயும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மேலேயும் பாருங்கள், இங்கேயும் நல்லா இருக்குது. இந்த பிளேஸும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்க்கு அழகாக இருக்குது. மில்க் இதெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சைடில் இருக்கிற டோரில் ஸ்பேஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. பாட்டில், வாட்டர் பாட்டில் எல்லாமே வச்சுக்கலாம். கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வச்சுக்கலாம். கீழேயும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நல்லா பெருசாகவே இருக்குது. டோர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. மெட்டல் பாடிங்கிறதுனால ரொம்ப நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. 6th சென்ஸ் ஸ்பெஷலி இது வந்து பவர் ரொம்ப கம்மியாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. கீழே லாஸ்ட் வந்து 3rd ஃப்ளோர் வந்து காய்கறி வச்சிருக்கிறது அல்லது ஃப்ரூட் வச்சுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பாடி இரும்பில் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்டீல். இந்த பாடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. 20 கிலோ வரைக்கும் வைக்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்பேஸ் நல்லா, இடம் நல்லா இருக்குது. ஃப்ரிட்ஜ் வந்து 7 ஃபீட் இருக்கனால ஃபுல்லாக கவர் பண்ண கூட முடியல. நல்லா இருக்குது. இப்படி ரொம்ப லாங்கான ஃப்ரிட்ஜு. 55,000 அமௌண்ட், 55,000 ரூபாய் போட்டிருந்தாங்க. ஆஃபரில் வந்து 32,000 ரூபாய்க்கு 32,000க்கு வாங்கணும். கூலிங்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. வச்ச 2 நிமிஷத்தில் கூலிங், ஃபுல் கூலிங் வெளியே வருது. நல்லா வந்து புகை மாதிரி வெளியே வருது. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரீசர். ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு பவருக்குன்னு இவங்க வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதுலேயே வேர்ல்ஃபுல் இருந்து கீழே ஸ்டாண்ட்.